ஹாய்ங்க. இன்னைக்கு நம்ம பவானி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மொபைல்ஸ்ல வந்துட்டு என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம்னா, இது வந்துட்டு குட்டியாவும் இருக்குங்க. இது வந்துட்டு அலாரம் கிளாக்குங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம எங்கேயாச்சும் வெளியே கிளம்பும்போது, இல்ல மார்னிங் நம்ம நேரமா எந்திரிக்கணும் அப்படின்றப்ப வந்துட்டு இந்த கிளாக் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அதுவும் இல்லாம இது வைக்க வந்துட்டு நமக்கு குட்டி ஸ்பேஸ் இருந்தா போதும். கிட்ஸ்க்குலாம் வந்துட்டு மார்னிங் ஸ்டடிக்கு வந்துட்டு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க இந்த கிளாக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பவானி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மொபைல்ஸ்ல வந்துட்டு நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குங்க. அது உங்களுக்கும் தெரியணும்னா நீங்க வந்துட்டு எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல வந்துட்டு ஆட் ஆயிக்கோங்க. எங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து வீடியோக்கு கீழே அட்டாச் பண்றேன். போய் பாருங்க. நம்ம கிட்ட நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. அதுல ஒரு ஆஃபர் தாங்க, நாங்க 100 ரூபாய்க்கு 5G செகண்ட்ஸ் மொபைல் கொடுத்துட்டு இருக்கோங்க. அந்த ஆஃபர் உங்களுக்கும் தெரியணும்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல வந்துட்டு ஆட் ஆயிக்கோங்க. எங்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்துட்டு வீடியோக்கு கீழே அட்டாச் பண்றேன். போய் கண்டிப்பா பாருங்க.